நியூஸ் 7 தமிழ், பொறுப்பும் பொது நலமும். அமெரிக்காவின் நியூ இங்கிலாந்து, பாஸ்டன் மற்றும் மைன் ஆகிய நகரங்களை பனி புயல் கடுமையாக தாக்கியுள்ளது. இதனால் அங்கு பல பகுதிகளில் பனி படர்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக மிக அதிக அளவிலான பனி பொழிந்து வருகிறது. நியூயார்க், நியூ ஜெர்சி ஆகிய நகரங்களில் பனி புயல் தாக்கக்கூடும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் நியூ இங்கிலாந்து, பாஸ்டன் மற்றும் மைன் ஆகிய நகரங்களை பனி கடுமையாக தாக்கியுள்ளது. மணிக்கு 130 கிலோமீட்டர் வீசிய பனி காற்றினால் மாசாசூட், மாஷ்ஃபீல்ட் மற்றும் பாஸ்டன் ஆகிய இடங்களில் பனி படர்ந்துள்ளது. சாலைகளில் 24 இன்ச் உயரத்தில் பனி படர்ந்துள்ளதால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பனி புயல் காரணமாக அப்பகுதிகளில் வசித்து வந்த 40 லட்சம் பேர் பாதுகாப்பு கருதி வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். சூறை காற்றினால் பாஸ்டன் நகரில் 11 வீடுகளின் கூரைகள் காற்றில் பறந்தன. படர்ந்துள்ள பனி துகள்களால் அகற்றும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.